ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆக்சுவலாக இது வந்து அந்த ஜங்கிள் பீஜியன்னு சொல்லுவாங்க, ஜங்கிலின்னு சொல்லுவோம். காட்டுப்புறா இந்த பில்டிங்லலாம் தங்கும். இந்த புறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா, எல்லாமே இந்த கிரே கலரில் இருக்கும். இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதே மாதிரி இதுங்களுக்கு தீனி அந்தளவுக்கு கிடைக்காது வெளியில். மோஸ்ட்லி கிரவுண்டு இந்த மாதிரி ஏரியாவில் இருக்க கல் இதெல்லாம் தான் சாப்பிடும். அது இல்லாமல் நம்ம மாடியில் ஏதாச்சும் கோதுமை இந்த மாதிரி எதாவது காய வச்சா சாப்பிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம பேர்ட்ஸுக்கு இந்த நைட்டில் ஊற வைக்கிற தீனி வந்து இருந்தது. சரி, ரொம்ப பசியில் இருக்குது இந்த புறாங்களாம். வெயில் டைமில் ரொம்ப கஷ்டம். தண்ணியும் தீனியும் வச்சா கண்டிப்பாக அதுங்க, ஏன்னா குட்டி வச்சுருக்கோம், பில்டிங்கில் நம்ம பார்த்துருப்போம். இதுங்களும் வந்து பில்டிங்லலாம் ப்ரீட் ஆகும் நிறையா. அதனால் குட்டிங்களுக்கு ஃபீடிங்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்கேஸ் நம்ம மாடியில் வந்து இந்த மாதிரி புறாங்களை எதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக தண்ணியும் தீனியும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தண்ணி கூட பார்த்திங்கன்னா டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகும். அந்த மாதிரி தண்ணி தான் இதெல்லாம் மோஸ்ட்லி குடிக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தீனி வந்து புறாங்களுக்கோ இல்லை நம்ம தெருவில் இருக்க நாய்க்கோ பூனைக்கோ இதெல்லாம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த வாட்டி. கண்டிப்பாக நம்ம மனுஷாலே நிறையா பேர் வெயிலில் இறந்து போவாங்க. இந்த மாதிரி ஜீவன்கள் நிறைய இறந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் தண்ணியோ தீனியோ வச்சா ரொம்ப நல்லது. நீங்களும் வைங்க மாடியில். நான் டெய்லி ஃபீட் பண்ணுவேன். பட் நீங்களும் இப்போ இந்த ரேஷனெல்லாம் கோதுமை கிடைக்கும், அது நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க, சில பேர் வாங்காமல் விட்டுருவீங்க. வாங்கி இந்த மாதிரி மாடியில் வந்து டெய்லி ஒரு சின்ன கப்பில் போட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு புறாங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் வருது, எல்லாம் சேஃபாக இருங்க, பேர்ட்ஸ் எல்லாம் சேஃபாக பார்த்துங்க. நான் வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேஃபாக இருங்க, தண்ணி நிறையா குடிங்க உடம்புக்கு, ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த வாட்டி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை.